அதிமுக மீது சேற்றை வாரி இறைக்கும் செயலை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தமிழ் அதாவது ஒரு தமிழ் தேசியன்றது தமிழ் நமக்கு அடையாளம் இல்லையா? அதே போல் திராவிடம்ன்றது எங்களுடைய ஐடியாலஜி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரல், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வு மேம்பாடு அடைவதற்காக உரிய குரல். அந்த திராவிடம் என்பது எங்கள் கட்சியில் இருக்குது. அதுதான் அந்த மாதிரி தமிழும் சரி, அதே போன்ற திராவிடமும் சரி, அது பிரிக்க முடியாத விஷயம். அதாவது அம்மா மேலே போடப்பட்ட பொய் வழக்கு, மக்கள் வரி போன 56 கோடி ரூபாய் திமுக செலவு செய்து மக்கள் ஒரு பக்கம் அம்மாவை அரியணையில் ஏற்றுந்து அதெல்லாம் தப்பு நீங்கள் செஞ்சதுன்னு சொல்லிட்டு அரியணையில் ஏற்றுனாங்க. மக்கள் இறுதி எஜமானர்கள்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. நீதிமன்றம் தண்டித்தாலும் கூட அப்பீலில் விடுதலையானாங்க. அப்பீலில் விடுதலையானது தான் திமுக திரும்பவும் என்ன பண்ணுச்சு, சுப்ரீம் கோர்ட் எடுத்து போகும்போது அம்மா மறைஞ்சிட்டாங்க. ஸோ மறைந்தவர் அவங்க வழக்கிலேருந்து விடுவிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ எது பிரிவையில் ஆகும்? ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டது தானே பிரிவையில் ஆகும். கர்நாடக உயர்நீதிமன்றம் கொடுத்த அது விடுதலை தானே பிரிவையில் ஆகும். இது அடிப்படையான விஷயம். அதனால் நாம் தமிழர் கட்சி சீமான் சட்ட வல்லுநர்களை கேட்டுக்கொண்டு புரிந்து கொண்டு இனிமேலாவது அது போன்ற ஒரு சேற்றை வாரி இறைக்கின்ற அந்த செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன்.